ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு நில் கவனி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இவிஎம் கவுண்டிங் ப்ராசஸ். இன்னும் 2 டேஸில் வந்து எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்லாம் வரப்போகுது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்படி அந்த ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி சின்ன இன்ஃபர்மேஷன், 2004 நடந்த எல்லா எலெக்ஷனுமே வந்து இவிஎம்ஸ்லாம் நடக்குது. இந்த பேப்பர் ஓட்டிங் சிஸ்டம்லாம் போச்சு. இதுக்கு மேலே நடக்கக்கூடிய எலெக்ஷன் எல்லாமே இதில் தான் நடக்கும், இவிஎம் நடக்க போகுது. ஸோ இது எப்படி ப்ராசஸ் நடக்குது, இந்த கவுண்டிங் ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இந்த கவுண்டிங் ப்ராசஸ் அப்படின்னு வந்தாலே இமீடியட்டாக வர கொஸ்டின்னா டேட், பிளேஸ் அண்ட் டைம் ஆஃப் கவுண்டிங். டேட் அட்வான்ஸாக வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க எலெக்ஷன் கமிஷன். ஸோ இந்த வாட்டி நீங்கள் கேட்கலாம், தமிழ்நாடு எலெக்ஷன் வந்து April 6 முடிஞ்சு போச்சு, ஏன் வந்து கவுண்டிங் இமீடியட்டாக நடக்கலை அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். ஏன்னா தமிழ்நாடோட சேர்த்து இன்னைக்கு இந்த வாட்டி வந்து வெஸ்ட் பெங்காலுக்கும் எலெக்ஷன் நடக்குது. தமிழ்நாட்டில் வந்து ஒரே கட்டத்தில் ஓட்டுகள் எலெக்ஷன் வந்து முடிஞ்சு போச்சு. ஆனால் வெஸ்ட் பெங்காலில் பல கட்டங்களாக ஓட்டு முடியுது. கிட்டத்தட்ட 7-8 கட்டங்களில் ஓட்டு வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இன்ஃபேக்ட் நேற்று தான் முடிஞ்சிருக்கு வெஸ்ட் பெங்காலில். ஸோ இன்கேஸ் நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வந்து வின் பண்ணிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன் நிறைய தொகுதிகளில். வெஸ்ட் பெங்காலில் வந்து பிஜேபி வந்து பெரிய பார்ட்டி. ஸோ வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற ஓட்டர்ஸ்க்குலாம் வந்து பிஜேபி வின் பண்ணிடுச்சா, ஓகே ரைட்டு, நம்மளும் பிஜேபி ஓட்டு போடுவோமே அப்படின்ற எண்ணம், ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் நடந்துடக்கூடாது அப்படின்றத ஸ்டாப் பண்ணுறதுக்காக தான் எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு சமயத்தில் வந்து 2, 3, 4 ஸ்டேட்டில் எலெக்ஷன் நடந்ததுன்னா எல்லா ஸ்டேட்லேயும் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே தான் கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ப்ராசஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி, ஓகே. டேட்டு நெக்ஸ்ட்டு வந்து பிளேஸ்க்கு வரலாம். எந்த இடத்துல வந்து நம்ம இந்த எலெக்ஷன் இவிஎம் கவுண்டிங் நடக்கணும், ப்ராசஸ் நடக்கணும் டிசைட் பண்ணுறது யாருன்னா ரிட்டர்னிங் ஆஃபீஸர். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சென்னையில் வந்து நடந்த எல்லா கான்ஸ்டியூன்ஸ்லையுமே வந்து குவீன் மேரிஸ்லாம் வந்து கவுண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ டிசைடட் பை ரிட்டர்னிங் ஆஃபீஸர். அது ஓகே ரைட், பிளேஸ் முடிஞ்சு போச்சு. டைம் ஜென்ரலாக வந்து இந்த கவுண்டிங் வந்து மார்னிங் 8 o'clock வந்து கவுண்டிங் ஆரம்பிப்பாங்க. 8 o'clock அப்படின்னா கரெக்டாக 8 o'clock உள்ள போக முடியாதுங்க. இன்ஃபேக்ட் மார்னிங் 5 மணிக்கே வந்து இந்த போலிங் அஃபீஷியல்ஸு, இந்த ஏஜென்ட்ஸ், பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அப்பாயிண்ட் பண்ண அவங்க ஏஜென்ட்ஸு, இந்த கேண்டிடேட்ஸு இவங்கள உள்ளே போவாங்க. உள்ளே போன உடனே இந்த ப்ராசஸ்லாம் ப்ரீஃப் பண்ணுவாங்க. எல்லாருமே ப்ரீஃப் பண்ணி முடிச்ச உடனே எல்லாம் வந்து அவங்க டேபிளில் செட்டில் ஆகிடுவாங்க. ஒரு 6 மணிக்கு, ஒரு 6:30 மணிக்கு செட்டில் ஆகிடுவாங்க டேபிளில். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு வரலாம் இந்த ஸ்ட்ராங் ரூம் அப்படிங்கிற டாபிக் வரலாம். ஸ்ட்ராங் ரூம் அப்படின்னாலே எல்லாருக்கும் இந்த வாட்டி வந்து என்னையா ஸ்ட்ராங் ரூம் ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பல பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்ட்ராங் ரூம் பாதுகாப்பாக இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை பற்றி நாங்கள் பேச விரும்பல. ஸ்ட்ராங் ரூம் அப்படின்றதுக்கே வந்து இன்ஃபேக்ட் வந்து எலெக்ஷன் கமிஷன் 3 கட்ட 3 லேயர் செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க. 3 கட்ட செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க. அதையும் மீறி உள்ளே பியர்ஸ் பண்ணி உள்ளே போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அது வேறு விஷயம். ஆனாலும் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பல பேர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட தொண்டர்கள்கிட்ட நீங்கள் போங்க, நீங்கள் அப்படியே கண் கொட்டாமல் பார்த்துக்கிட்டே இருங்க, ஏதாவது தப்பு நடந்தோன்னா டக்குன்னு இன்ஃபர்மேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஸ்ட்ராங் ரூமை எப்படி வந்து ஓப்பன் பண்ணுறாங்க, அதுக்கும் ஒரு ப்ராசஸ் இருக்குது. நீங்கள் பாருங்கள், ஸ்ட்ராங் ரூம் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ரிட்டர்னிங் ஆஃபீஸர், அசிஸ்டன்ட் ரிட்டர்னிங் ஆஃபீஸர், இந்த போலிங் இதுக்கு இந்த ஏஜென்ட்ஸு, இந்த கேண்டிடேட்ஸு இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஸ்ட்ராங் ரூமுக்கு ஒரு சீல் இருக்கும் தெரியுமா, அந்த சீல் ப்ராப்பராக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிப்பாங்க. அந்த சீலில் ஏதாவது வந்து ஒரு டேம்பரிங் நடந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணிப்பாங்க. ஒருவேளை யாருக்கு தெரியும், சில பேர் சொல்லலாம் அந்த சீலில் வந்து 2 கோடு இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் அந்த சீலை வந்து நம்ம வந்து கைரேகைக்கு அனுப்பணும் அப்படின்னு சொன்னாலும் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நடக்காது, ஒரு ஃபண்டுக்காக சொன்னேன் நான். ஸோ அது ப்ராப்பராக எல்லோரும் செக் பண்ணி முடிச்ச உடனே சீல் கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லி டிசைட் பண்ணி முடிச்ச உடனே அந்த சீலை உடைப்பாங்க. அந்த சீலை உடச்சி முடிச்ச உடனே லாகில் அவங்க எல்லாம் என்டர் பண்ணுவாங்க. என்டர் பண்ணி முடித்த உடனே இதை மொத்தமாக வந்து வீடியோவே எடுப்பாங்க. ஸோ இத்தனை ப்ராசஸ் இருக்குங்க. ஒரு ஸ்ட்ராங் ரூம் வந்து சும்மா அசால்ட்டாக போயிட்டு வீட்டில் சாவி போட்டு திறக்கிற மாதிரி, கதவு திறக்கிற மாதிரிலாம் கிடையாது. இதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு கவுண்டிங் எது பண்ணுவாங்க. ஜெனரலாக நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஃபஸ்ட்டு கவுண்டிங் வந்து இந்த போஸ்டல் பேலட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நேராக வந்து ஓட்டுப்பதிவு செய்ய முடியாதவங்க போஸ்ட் மூலிமா ஓட்டுப்பதிவு செய்வாங்க. அதை தான் முதல்ல கவுண்ட் பண்ணுவாங்க. ப்ளஸ் இந்த கவுண்டிங் நடக்கிற இடத்துல வந்து மொத்தம் 14 டேபிள் இருக்கும். இப்போ லோக்சபா இல்லை அசம்பிளி எலெக்ஷன் ரெண்டுமே சேர்ந்து நடந்ததுன்னா 7 டேபிள்ஸ் வந்து முதல் 7 டேபிள் வந்து அசம்பிளி எலெக்ஷனுக்கும், நெக்ஸ்ட் 7 டேபிள் வந்து லோக்சபாவுக்கு பிரிச்சுருவாங்க. இப்போ வந்து நடந்து முடிஞ்சது வந்து டோட்டலாக அசம்பிளி எலெக்ஷன் தான். அதனால் 14 டேபிள்ஸுக்குமே அசம்பிளி எலெக்ஷனுக்கு தான் வந்து கவுண்டிங் யூஸ் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த விக்ட்ரி மார்ஜின் இருக்குது பார்த்தீங்களா,
ஒரு கான்ஸ்டியூன்சிலும் அந்த விக்ட்ரி மார்ஜின் வந்து போஸ்டல் ஓட்ஸை விட கம்மியாக இருந்தனா, இஃப் விக்ட்ரி மார்ஜின் இஸ் லெஸ் தேன் போஸ்டல் ஓட்ஸ் ரீகவுண்டிங் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஏதோ ஒரு தொகுதியில் வந்து விக்ட்ரி மார்ஜின் ஒரு கட்சிக்கு இன்னொரு கட்சிக்கும் வந்து விக்ட்ரி மார்ஜின் வந்து 150ன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் டோட்டலாக வந்திருக்கிற போஸ்டல் ஓட்ஸ் வந்து 250 அப்படின்னு இருந்து வச்சுக்கோங்களேன். விக்ட்ரி மார்ஜினோட போஸ்டல் ஓட் அதிகமாக இருந்தது அந்த சமயத்தில் திருப்பி என்ன பண்ணுவாங்க, இன்னொரு வாட்டி ரீகவுண்டிங் பண்ணுவாங்க. ஏன்னா எங்கேயாவது தப்பு நடந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு ரீசெக்காக இந்த விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஸ்ட்ராங் ரூம் வந்து சீல் உடைச்சாச்சு, அதுக்கப்புறம் உள்ளே போயாச்சு. இப்போ வந்து அந்த அங்கே இருக்கிற வந்து இவிஎம்ஸை வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும். ஸோ இவிஎம்ஸ்னால் அதன் வெளில இருக்குமா? இல்லை, ஒரு இவிஎம்மும் ஒரு கேஸ்குள்ளே இருக்கும். ஓகே, ஒரு கேஸ்க்கு இருக்கும். அந்த ஒவ்வொரு கேஸுமே வந்து சீல் வச்சுருப்பாங்க. அந்த ஒவ்வொரு கேஸ்க்கு இருக்கிற சீலை உடைக்கிறதுக்கு முன்னாடி ப்ரிசைடிங் ஆஃபீஸரு, இந்த கவுண்டிங் ஏஜென்ட்ஸு, இந்த கேண்டிடேட்ஸு எல்லாரும் பார்த்து செக் பண்ணி அந்த சீல் எதுவும் டேம்பர் ஆகலையா அப்படின்னு உறுதிப்படுத்தி கொண்டு அதுக்கப்புறம் தான் அந்த சீலை வந்து பிரேக் பண்ணுவாங்க. சீலை பிரேக் பண்ணி என்ன ஆகும், இவிஎம் மிஷின் வெளில வரும். அதுக்கப்புறம் சொல்லுவாங்கல்ல, இந்த இவிஎம் மிஷினையே அவங்க மாற்றிருக்க வாய்ப்பு இருக்குல்ல, அப்போ நம்ம ஓட்டு போடுறது ஒரு இவிஎம் மிஷின், இங்கே இருக்குது வேறு இவிஎம் மிஷின் யாராவது சொல்லுவாங்கல்ல, அதை ரீசெக் பண்ணுறதுக்காக ஒரு ப்ராசஸ். இந்த எலெக்ஷன் நடந்து முடிஞ்சோடனே இவிஎம்ஸ் வந்து கேஸ்களில் வைக்கிறாங்க தெரியுமா? அப்போ வந்து ஒரு பேப்பர் சீல் வைப்பாங்க. அந்த பேப்பர் சீலில் வந்து ஒரு சீரியல் நம்பர் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி ஒரு இவிஎம் மிஷினில் ஒரு சீரியல் நம்பர் இருக்கும். ஸோ அந்த பேப்பர் சீலில் இருக்கிற அந்த சீரியல் நம்பரும் இந்த இவிஎம் மிஷினில் இருக்கிற இந்த சீரியல் நம்பரும் கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு செக் பண்ணுவாங்க. ரெண்டும் மேட்ச் ஆச்சு அப்படின்னா அது கவுண்டிங்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒருவேளை இன்கேஸ் மேட்ச் ஆகலை அப்படின்ற பட்சத்தில் கிளரிக்கல் எரராக இருக்கலாம். இல்லை ஒருவேளை வந்து அந்த பேப்பர் சீலில் போடும்போது அந்த நம்பர் தப்பாக இப்படி என்ட்ரு ஆகி அதை அந்த பேப்பர் அதில் ஒட்டியிருக்கலாம். இல்லை, ஸோ கிளரிக்கல் எரராக இருக்கலாமான்னு செக் பண்ணுவாங்க. அது ஒருவேளை அதுவும் இல்லாமல் ஒரு டேம்பர் இருக்குது, அப்படி ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க, அதை கவுண்டிங்கே எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ நான் சொன்ன எந்த விஷயமே நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நடந்ததும் கிடையாது. இதெல்லாம் ப்ராசஸ் உங்களுக்கு புரியறதுக்காக நான் சொல்கிறேன். நான் ஒரு இவிஎம் கேஸு, ஒரு இவிஎம் எப்படி வெளில எடுக்கிறாங்க கவுண்டிங்க்கு முன்னாடி நடக்கிற ப்ராசஸ் தான் உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். இப்போ வந்து நம்ம ரியல் கவுண்டிங் ப்ராசஸ்க்குள்ளே போகிறோம். ரியல் கவுண்டிங் ப்ராசஸ் அப்படின்னா என்ன, எப்படிங்க ரிசல்ட் வந்து வரப்போகுது, என்ன பண்ண ரிசல்ட் வரும், அதை பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து மைக்ரோ எலெக்ஷன் அப்சர்வர்ஸ், இவங்களை பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். இந்த மைக்ரோ எலெக்ஷன் அப்சர்வர்ஸ் இவங்களோட வேலை என்ன அப்படின்னா, ஒரு டேபிளுக்கு ஒரு அப்சர்வர் இருப்பார். அவர் வந்து ஒரு டேபிளையும் வந்து செக் பண்ணிட்டு மானிட்டர் பண்ணிட்டே இருப்பார், ஏதாவது கூதல் நடக்குதான்ட்டு. இந்த மைக்ரோ எலெக்ஷன் அப்சர்வர்ஸ் யார் அப்பாயிண்ட் பண்ணுறாங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. இவங்கெல்லாம் யாருன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ். இவங்க வேலை கரெக்டாக வேலை நடக்குதா, ஒரு டேபிள்லையும் கரெக்டாக நடக்குதான்னு செக் பண்ணுறது மட்டும்தான் இவங்க வேலை. மைக்ரோ லெவலில் இந்த வேலையை பண்ணுறாங்க அவங்க. சரி, ஓகே. எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி வந்து வரும்? எலெக்ஷன் ரிசல்ட் ரொம்ப சிம்பிள். இவிஎம்ஸ்க்கு ஒவ்வொரு இவிஎம்ஸ்க்கும் வந்து ரிசல்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் சர்ன்னு வந்து ஈச் கேண்டிடேட்டுக்கு இல்லை கட்சிக்கு என்னென்ன ஓட்டுன்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு வந்துடும். அந்த லிஸ்ட்டை வந்து இவங்க இப்போ நோட் பண்ணி இதை வந்து அவங்க ஃபார்ம் 17C அதோட பார்ட் 2ல் வந்து இவங்க என்ட்ரி பண்ணுவாங்க. இதான் அவங்க வேலை. இதை பற்றி நம்ம வந்து நெக்ஸ்ட் பேசலாம். இந்த நம்பர் ஆஃப் ஓட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இந்த கவுண்டிங் ஏஜென்ட்ஸ், இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்பாயிண்ட் பண்ண ஏஜென்ட்ஸில் இருப்பாங்களா ஒரு கட்சிக்கும், அவங்க கூட இதை வந்து பார்த்து செக் பண்ணிக்கலாம், அவங்க நோட் பண்ணிக்கலாம் இந்த விஷயத்தெல்லாம். இன்னொரு விஷயம், இந்த ரிசல்ட் பட்டன் வந்து ஒரு வாட்டி தான் வந்து ப்ரெஸ் பண்ணணுன்ற கண்டிஷன்லாம் கிடையாது. இதை 10 வாட்டியும் ப்ரெஸ் பண்ணலாம், எத்தனை வாட்டி ப்ரெஸ் பண்ணாலும் ஒரே ரிசல்ட்டை தான் காமிக்கும். ஸோ ஓகே ரைட்டு, இப்போ எல்லாருமே சாட்டிஸ்ஃபைடு, ஓகே ரைட்ப்பா ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னவொடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த எலெக்ஷன் அந்த ஒரு இவிஎம்ஸை வந்து ப்ராப்பராக சீல் பண்ணி டப்பாக்களை போட்டு மூடி உள்ளே வச்சுருவாங்க. இதுதான் வந்து கவுண்டிங் ப்ராசஸ். இப்போ வந்து நம்ம ஃபார்ம் 17C அண்ட் ஃபார்ம் 20 இதை பற்றி பார்க்க போகிறோம். சரியா? இந்த ஃபார்ம் 17C இதில் வந்து 2 பார்ட் இருக்குது, பார்ட் 1 பார்ட் 2. பார்ட் 1ல் வந்து நம்பர் ஆஃப் ஓட்ஸ் போல்ட், எலெக்ஷன் நடந்தப்போ எத்தனை ஓட்ஸ் வந்து போல் இருக்குன்னு என்டர் பண்ணியிருப்பாங்க. இந்த பார்ட் 2 இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து ரிசல்ட், நம்பர் ஆஃப் ரிசல்ட் ஓட்ஸ். இப்போ நம்ம ஆல்ரெடி சொன்னோம் தெரியுமா, இப்போ தான் அந்த ரிசல்ட் வந்த உடனே அதை என்டர் பண்ணுவாங்க. ஃபார்ம் 17Cயில் வந்து பார்ட் 2 என்டர் பண்ணுவாங்கட்டு. ஸோ பார்ட் 1 பார்ட் 2 இது ரெண்டுமே என்டர் பண்ணணும், ரெண்டுமே டேலி ஆகணும். ஏன்னா இந்த இவிஎம்ஸில் நடக்கிற எலெக்ஷன் எதுலேயுமே இந்த இன்வாலிட் ஓட்ஸ்னு ஒன்று கிடையவே கிடையாது. இதுதான் வந்து பெரிய அட்வான்டேஜ் இவிஎம்ஸில். ஸோ ரெண்டுமே டேலி ஆகணும். இதை வந்து யார் மானிட்டர் பண்ணுவாங்கன்னா, கவுண்டிங் சூப்பர்வைசர்னு இருப்பார், அவர் தான் மானிட்டர் பண்ணுவார். ஸோ ரெண்டுமே டேலி ஆனோடனே என்ன பண்ணுவாங்க, எந்த டிஸ்கிரிப்பன்சியுமே இல்லை, எந்த விதமான பிரச்சனைகளுமே இல்லை அப்படின்னு முடிவான உடனே அந்த ஆஃபீஸர் வந்து அதை சைன் பண்ணுவார். ஆஃபீஸர் சைன் பண்ண உடனே இதை வந்து கவுண்டர் சைன் பண்ணுறது யார் அப்படின்னா, அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்பாயிண்ட் பண்ணுற ஏஜென்ட்ஸோ இல்லை கேண்டிடேட்ஸோ இவங்கெல்லாம் சைன் பண்ணுவாங்க. சைன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணோடனே அது எடுத்து அந்த ரிட்டர்னிங் இதை வந்து கொண்டு போய் ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு கொடுப்பாங்க.
ரிட்டர்னிங் ஆஃபீஸர் என்ன பண்ணுவார், செக் பண்ணிட்டு அவர் வந்து இன்னொரு சைன் பண்ணுவார். அவர் சைன் பண்ணி முடிச்ச உடனே இதை கொண்டு போயிட்டு இன்னொரு ஆஃபீஸருக்கு கொடுப்பாரு. அந்த ஆஃபீஸர் யாருன்னா ஃபார்ம் 20 மேனேஜ் பண்ணக்கூடிய ஆஃபீஸர். இந்த ஃபார்ம் 20 அப்படின்னா ரிசல்ட்ஸ்லாம் வந்து ஃபைனலாக எழுதி வைக்கக்கூடிய ஒரு ஃபார்ம், அதான் வந்து ஃபார்ம் 20. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மேண்டேட்டரி வெரிஃபிகேஷன் ஆஃப் VVPAT ஸ்லிப்ஸ். VVPATனா என்ன? ஓட்டர் வெரிஃபையபிள் பேப்பர் ஆடிட் ட்ரையல்ஸ். நம்ம எலெக்ஷனில் ஓட்டு போடும்போது நம்ம ஓட்டு போட்டு முடிச்சோடனே ஒரு சீட்டு வெளில வரும். நம்ம யாருக்கு ஓட்டு போடுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு ஒரு 6 செகண்ட் கழிச்சு ஒரு டப்பாக்களை போய் விழுந்துரும். ஜென்ரலாக ஒரு காமன் சென்ஸ் பாருங்கள். ஒரு EVM எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் வந்து ரிசல்ட் ப்ரெஸ் பண்ண ரிசல்ட் வரும் தெரியுமா, யாருக்கு எவ்வளோ ஓட்டு அப்படின்ட்டு. அந்த ரிசல்ட்டும் நம்ம இந்த டப்பாக்களை விழு தெரியுமா, அந்த டப்பா எடுத்துக்கிட்டு அந்த டப்பாக்குள்ளே போய் மேனுவலாக செக் பண்ணி ஒருத்தர் அந்த செக் பண்ணோன்னா ஒரு ரிசல்ட் வரும். அதுவும் கரெக்டாக மேட்ச் ஆகணும். அதான் வந்து காமன் சென்ஸ். இதுக்கு எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 21 பொலிட்டிக்கல் பார்ட்டி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. ஒரு எலெக்ஷன் நடந்ததுன்னா 50% ஆஃப் VVPATஸை வந்து நம்ம இந்த மாதிரி மேனுவலாக செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட் அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இது வந்து எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் ரொம்ப ப்ராசஸ் இழுத்துக்கிட்டு போயிடும், அதனால் இது வேலைக்கு ஆகாது. அதுக்கு பதிலாக உங்களுக்கு வந்து நான் இன்னொரு ஆப்ஷன் கொடுக்குறோம். ஒரு அசம்பிளி எலெக்ஷன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நடக்கிறது அசம்பிளி எலெக்ஷனில் வந்து ஒரு கான்ஸ்டியூன்சியில் 5 போலிங் பூத்தில் இருக்கிற 5 EVM மிஷின் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அதுவே உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும். ஸோ எந்த பூத்தில் நடக்கலை, கரெக்டாக நடக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்போ 5 EVMs எடுத்து நம்ம செக் பண்ண போகிறாங்க. ப்ராப்பராக வந்து EVMோட ரிசல்ட்டும் இந்த மேனுவலாக நம்ம செக் பண்ண போகிற ரிசல்ட்டும் டேலி ஆகுதுன்னு 5 EVMஸை வந்து எடுக்க போகிறாங்க. இந்த 5 EVMs வந்து அதுலேயும் ஒரு கூகுள் பண்ணல. நீங்களாக வந்து ஒரு 5 EVM மிஷின் 5 EVM வந்து எங்கெல்லாம் எடுத்துகிட்டு வருவீங்க, அதனால் வேலைக்கு ஆகுது அப்படின்னு சொல்லலாம் இல்லை. அதனால் என்ன பண்ணாங்க, இந்த 5 போலிங் பூத்தில் டிஃப்ரெண்ட் போலிங் பூத் எடுத்துகிட்டு வராங்க தெரியுமா. இந்த 5 EVMஸை வந்து இவங்களா செலக்ட் பண்ணாமல் லாட்டில் போட்டு ஒரு குலுக்கலில் போட்டு இந்த போலிங் அஃபீஷியல்ஸு, அதுக்கப்புறம் இந்த கேண்டிடேட்ஸு, இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அப்பாயிண்ட் பண்ண ஏஜென்சி இவங்கெல்லாம் சேர்ந்து இருந்து குழுக்களில் செலக்ட் பண்ணுவாங்க எந்த 5 மிஷன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த 5 மிஷனையும் எடுத்துகிட்டு அந்த 5 மிஷனுக்கு உண்டான அந்த டப்பாக்கள் இந்த அந்த பேப்பரில் வந்து தெரியுமா, அந்த டப்பா எடுத்துகிட்டு இவங்க வந்து செக் பண்ணுவாங்க. அந்த டப்பாவில் உட்காந்து எண்ணுவாங்க, இது கரெக்டாக அதுவும் மேட்ச் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. இதாங்க ப்ராசஸ். அது இந்த வாட்டி நடக்க போகுது. ஏன்னா இந்த வாட்டி தான் முதல்ல வந்து 100% VVPAT இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரிசல்ட் இது ரெண்டும் கரெக்டாக மேட்ச் ஆச்சுன்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் இல்லை, ஓகே ரைட்டா ப்ராசஸ்லாம் கரெக்டாக தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை வரும். இதெல்லாம் முடிஞ்ச உடனே என்னங்க, அதுக்கப்புறம் சிம்பிள் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வெளில வரப்போகுது. ஸோ நம்மளாம் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். May 2 அன்றைக்கி அந்த ரிசல்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா ப்ளீஸ் இது வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் கமெண்ட்ஸ் ஆட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க எனக்கு. ஏன்னா இதுதான் எனக்கு மோட்டிவேஷனே ஃப்யூச்சரில் வந்து நிறைய ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணுறதுக்கு. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். See you again in the next video. Take care. Jai Hind.